ஐயா உன் வாழ்க்கை பாவத்தில் அழிந்து போகிறதே. අයියෝ ඔබගේ ජීවිතේ පාපකාරකම විනාශ වෙනවානේ. வெளியே வா மகளே, එළියට එන්න. வெளியே வா மகனே. එළියට එන්න පුතා. அது ஓவர்கம் பண்ண கர்த்தர் உனக்கு பலத்தை ඔබගේ கொடுக்கிறார். ජීවිතේ ජය ගන්න දෙවියන් වහන්සේ තුලින් அந்த පුළුවන්. பாவத்தை ஜெயிக்க இயேசு பலத்தை ඒ கொடுக்கிறார். පාපේ ජය ගන්න යේසුස් වහන්සේ සත්‍යමත් කරනවා. நிம்மதி இல்லாத மனுஷனை உனக்கு நிம்மதியை நான் அறிவிக்கிறேன். සමාදානය නැති පුතා ඔබට සමාදානයක් ලබා ගන්න. இயேசு கிறிஸ்து வாழ்வு தருகிறார். යේසුස් වහන්සේ ඔබ ජීවත් කරයි. இயேசு கொடுக்கிற நிம்மதி அது நித்தியமானது. යේසුස් වහන්සේ දෙනා ජීවනයේ සදා කාලේ திரும்பு பிள்ளையே, පසුතැවිලි වෙන්න. வாழ்க்கை அழித்துக் கொள்ளாத, ඔබගේ ජීවිතේ විනාශ ஒரு කරගන්න சரியற்ற එපා. பாவத்தால முடித்துக் கொள்ளாத. ඔබගේ ජීවිතේ පාපේ විනාශ කරගන්න එපා. இந்த நாட்கள் அநேக மனுஷர்கள் நிந்தனைகளோடும் போராட்டங்களோடும் இருதயத்துல சமாதானம் இல்லாத வாழ்க்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். අද බොහෝ අය තමගේ අදවතේ සතුටක් ප්‍රීතියක් නැතුව වේදනාවෙන් ජීවත් වෙනවා. பில்லி சூனியங்கள், மாந்திரிய கட்டுக்கள், பிசாசின் வல்லமைகளின் காரியங்களினால பிடிக்கப்பட்டு வாழ்க்கையின் நன்மையை, சந்தோஷத்தை இழந்து போன ஒரு வெறுமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ඕනෑම බලවේගයක මත්ද්‍රව්‍යද ප්‍රශ්න වලින්ද තමගේ ජීවිතේ අංගගේ කරදරේ ජීවත් වෙනවා. துக்கங்கள் நிறைந்த மனுஷனுக்கு இந்த பூமியில எங்கு தேடியும் எந்த இடத்துக்கு போயும் அவனுக்கு விடுதலையோ சந்தோஷமோ இல்லை. දුක පිරෙනා මනුෂ්‍යයාට කොයි ස්ථානයකට ගියත් හරි උට සමාදානයක් නිදහසක් නැහැ. இன்னைக்கு சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சினிமா தியேட்டர்களுக்கு போகிறோம், තමගේ සතුට දේශා සිනමාලෝ ශාලාවට යනවා. ஷாப்பிங் மாலுக்கு போகிறோம், මේ ආකාරදී බලමුත් ගන්න යනවා. அநேக காரியங்களை செய்ய முயற்சி செய்கிறோம். ඕනේවල් කරන්න වාංශ වෙනවා. ஆனாலும் வாழ்க்கையில சந்தோஷம் கிடைப்பதில்லை. නමුත් තමගේ ජීවිතේ සතුටක් උදා කරගන්න බෑ. சிலர் நிம்மதியை பார்க்க வேண்டும் என்று அநேக போதை பாவனைகளுக்குள் உட்படுகிறார்கள். තමගේ වේදනාව දරා ගන්න පිණිස බොහෝ අය මත්තන් කරනවා. சிலர் அந்த நிம்மதியை ஒரு சொற்ப நேர நன்மையை பார்க்க வேண்டும் என்பதற்காக குடி, போதைப் பொருள், பாவனைகள், விபச்சாரம் போன்ற தங்களுடைய வாழ்க்கை அழித்து போடுகிற காரியங்களுக்கு உட்படுகிறார்கள் பிள்ளைகளே. මේ ආකාර මත්ද්‍රව්‍ය යට වෙලා පාපේ කරලා කාම විචාර කරලා මේ වාගේ තමගේ දුක නිවා ගන්න බලනවා. எத்தனை தாய்மார் தகப்பன்மார் தன்னுடைய பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிறார்கள். අද මව්වරු තමගේ දරුවන් දේශා කඳුළු සලනවා. என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கை மாறாதா? මගේ දරුවගේ ජීවිත වෙනස් වෙන්නත් எனக்கு அருமையான பிள்ளைகளே, මගේ ප්‍රිය දරුවනි இந்த நாளிலும் අද දවසේදී மனுஷனுடைய பாவ, சாப, வியாதிய நெருக்கத்தின் வாழ்க்கையை மாற்றி போடுகிற வல்லமையில் ஒரு நாமத்தை அறிவிக்கிறேன். அந்த நாமமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமம். ඔබගේ ජීවිතේ ආපේ වේදනාව දුක කරදර ඉවත් කරන්න පුළුවන් බලවත් නාමයක් තමයි යේසුස්ගේ නාමය ඔබට අඳුරලා දෙනවා. இன்னைக்கு இந்த இடத்துல அநேக வாலிப பிள்ளைகள் யங்ஸ்டர்ஸ் இந்த இடத்துல நீங்க நிக்கிறீங்க. අද බොහෝ තරුණාය මේ ස්ථානයේ සිටින එක අපි දකිනවා. சந்தோஷமா இருக்க வேண்டும் பண்ணி அநேக காரியங்களை நீங்கள் செய்கிறீர்கள். ඔබ ප්‍රීතියෙන් ඉන්න ඕනේ කියලා බොහෝ දේවල් ඔබ කරනවා. இளம் வயதில் அநேக காதல் காரியங்களுக்கு உட்படுகிறீர்கள். ඔබ බොහෝ අය තමන්ගේ ලෞකික ජීවිතවලට බැම්පති අංශයාගෙන එළඹෙනවා. இந்த அன்பு என்னை நேசிக்கும், මෙයාම ආදරය කරයිද? இந்த அன்பு என்னோட வாழ்க்கைக்கு ஒரு நிம்மதியை கொடுக்க முடியும் யோசிக்கிறாய் மகனே, மகளே. මේ ආකාරයේ තරුණ ජීවිතයේ එක්කෙනාගේ ආදරේ බලාපොරොත්තු වෙලා අපි ජීවත් ஆனால் වෙනවා. இந்த பூமியிலே உண்மையான மெய்யான அன்பு அது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பு மாத்திரமே. මේ ලෝකයේ දෙවියන් වහන්සේගේ ප්‍රේමයේ පමණයි සදා කාලෙම අපිට ප්‍රේම කරන්න පුළුවන්. இயேசுவின் அன்பு மனுஷனை ஏமாற்றாது. යේසුස්ගේ ප්‍රේමය මනුෂ්‍යයම රවට්ටන්නේ නැහැ. இயேசுவின் அன்பு ஒரு மனுஷன் துக்கத்தோடு கண்ணீரோடு இருக்கும் பொழுது அவனை கட்டி அணைத்து அவனுடைய வேதனையை அவனை விட்டு எடுத்து போடுகிறது. යේසුස් වහන්සේගේ ප්‍රේමය එකනේ දුකෙන් වේදනාවේ ඉන්න වෙලාවදී ඔය අන්නගස්සලා උට සැලසුම ආසානයක් වෙනවා. இயேசுவின் அன்பு நம்பிக்கை இல்லாதவனுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. යේසුස්ගේ ප්‍රේමය බලාපොරොත්තු නැති කෙනෙක්ට බලාපොරොත්තුවක් දෙනවා. பாவ சாபங்களே அவனுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கிறது. පාපේ සාපේ සිට උට නිදහසක් වෙනවා. பிள்ளைகளை இந்த பூமியில மனுஷன் வாழ போகிற வாழ்க்கை ஒரு கொஞ்ச கால வாழ்க்கை දරුවනේ மாத்திரம். මේ ලෝකෙදී අපි ජීවත් වෙන්නේ ස්වල්ප කාලයයි. எவ்வளவு காலம் முன்னால் வாழ முடியும்? කොච්චර කාලයක් ඔබට ජීවත් වෙන්න පුළුවන්ද? ஒரு 35, 35 ஒரு 45, 45 ஒரு 50, 50 ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரமே மனுஷன் இந்த பூமியில வாழ. මනුෂ්‍යයාගේ ජීවිත කාලෙදී මේ ලෝකෙදී සීමා කරලා තියෙනවා. எப்ப மனுஷ வாழ்க்கை முடியும் என்றே தெரியாது. කවදා මනුෂ්‍යයාගේ ජීවිතය අවසන් වෙයි කියලා දන්නේ නැහැ. இன்றைக்கு இருக்கிறவன் நாளைக்கு இல்லை. අද ඉන්න එක්කන හිටන இன்றைய காலையில பார்க்கிறவன் இரவு பார்க்க අද முடியாது. උදෑසන බලන එක ජීවිතේ இந்த மனுஷ வாழ்க்கை கால் போன போக்குல அது எப்படி துவங்கி எப்படி முடியும் என்றே தெரியாது. මනුෂ්‍යයාගේ ජීවිතේ උදෑසන පටන් ගන්න අවසානයේදී කොහොමද ඉවර වෙයි කියලා අපිට දන්නේ නැහැ. பிள்ளைகளே, இந்த பூமியில நம்ம வாழ போற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். මනුෂ්‍යයනි අපි ජීවත් වෙන මේ තාවකාලික ජීවිත කියලා අපි අඳුන ගන්න ඕනේ. மனுஷன் 15லும் மரிக்கிறான், 50லும் மரிக்கிறான். මනුෂ්‍යයා දරුවන් 15 වෙනි මැරෙනවා 50 இது මැරෙනවා. ஒரு கொஞ்ச கால வாழ்க்கை. මේ ස්වල්ප කාලේ ජීවිතයක් இந்த අපිට கொஞ்ச கால வாழ்க்கையில මේ ස්වල්ප ජීවිත කාලෙදී பாவ
பாவத்திலையும் சாபத்திலையும் அக்கிரமங்களிலும் வேதனைகளிலுமே வாழ்ந்த இந்த வாழ்க்கையை எப்படி துவங்கி எப்படி முடிக்கிறோம் என்று கூட நமக்கு தெரிவதில்லை. පාපෙදි සාපෙදි තියෙනවා මේ ජීවිතේ කොයි ආකාරද පටන් අරගෙන කොයි ආකාරද අවසන් කරන්න කියලා අපිට දන්නේ නැහැ. தன்னை கட்டிக்கொண்டு நடப்பது போல இருக்கிறது மனுஷ අස්වැදගෙන வாழ்க்கை. ජීවත් වෙන ආකාරය අපේ ජීවිතේ තියෙනවා. எங்களை அறியாமலே சில காரியங்களை விருப்பம் இல்லாமல் இருதயத்தில் குத்தப்பட்டவர்களாய் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். අපි අකමැත්තෙන් සමහර දේවල් අපේ ජීවිතේ කරමින් සිටිනවා. எனக்கு அருமையான பிள்ளைகளே, මට ප්‍රිය දරුවනේ அழிந்து போகிற இந்த வாழ்க்கையில විනාශ වෙනවා මේ ලෝකෙදී. அழியாத சத்தியத்தை அறிவிக்கிறேன். විනාශ නොවන්නව සැබෑව ඔබට කියනවා. முடிந்து போகிற மனுஷ வாழ்க்கையில අවසන් වෙනවා මේ මනුෂ්‍යයන්ගේ ජීවිතේදී. நித்திய காலம் முடியாத அழிவில்லாத மெய்யான சத்திய வார்த்தையை உங்களுக்கு அறிவிக்கிறேன். සදා කාලයට විනාශ නොවදී සැබෑ සත්‍යතාවය අපට ප්‍රකාශ කරනවා. அவரே கர்த்தராகிய இயேசு ඒ තමයි යේසු ක්‍රිස්තු වහන්සේ. இன்டர்னல் லைஃப் அதுவே நித்திய ஜீவன் என்று வேதம் சொல்கிறது. මේකයි සදා කාලේ ජීවනය කියලා බයිබලයේ කියනවා. அந்த நித்திய ஜீவன் வாழ்க்கையை துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை. මේ සදා කාලේ ජීවනය ඔබ ලබා ගන්න පීඩා විඳින්න நீ අවශ්‍ය வேதனையை නැහැ. பார்க்க வேண்டிய அவசியம் ඔබේ இல்லை. ජීවිතේ තියෙන වේදනාව ඉවත් වේ. பாவத்துல நீ தடுமாறி அழிந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. පාපෙදි සාපෙදි ඔබේ වෙනස් වෙන්න අවශ්‍ය නැහැ. அப்படி என்று சொன்னார். එසේනම් உனக்காக ஒரு அழியாத வாழ்க்கையில அவர் ஆயத்தப்படுத்தி ඔබට வைத்திருக்கிறார். විනාශ නොදී සදා කාලේ ජීවිතය දෙවියන් වහන්සේ සූදානම් කරලා තියෙනවා. மனம் திரும்பு, පසුතැවිලි වෙන්න மனம் திரும்பு வாலிபரே, පසුතැවිලි වෙන තරුණයා. மனம் திரும்பு வாலிப தங்கச்சி, තරුණයා පසුතැවිලි වෙන්න. மனம் திரும்பு வாலிப தம்பி, ඔය දරුවනි වෙනස් உன் වෙන්න. குடி பழக்கத்தை விட்டுறாவியா, ඔබගේ මත්ද්‍රව්‍ය වීමෙන් අත්හරින්න. போதைப்பொருள் பாவனையை விட்டுரு மகனே. මේ වස්තු පාවිච්චි කරන එක අත්හරින්න. இந்த சந்தோஷம் உள்ள வாழ்க்கை அழித்து போட்டு விடும். මේ ලෝකේ සතුට ඔබගේ ජීවිතය විනාශ කරයි. சில காதல் வாழ்க்கை உன்னை நரகத்துக்குள்ள அழிவுக்குள்ள நீ வாழும் பொழுது ஒரு நரக வாழ்க்கைக்குள்ள தள்ளி விட்டு விடும். ලෞකික ජීවිතය ඔබගේ ජීවිතය ඔබ ජීවත් වෙන අතරදී ඔබගේ හදවත විනාශ කළා දායි. இதெல்லாம் நிரந்தரம் இல்லாதது மகனே. මේ සාර්මේ කවදේවත් සදාකාල දෙයක් නෙවෙයි. இந்த வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? ඔබගේ ජීවිතය ආශිර්වාදවත් වෙන්න நிம்மதியான ඕනේ. ஒரு வாழ்க்கையை வாழ ඔබ வேண்டுமா? සමාදානී ජීවත් වෙන්න ඕනේද? சக்சஸ்ஃபுல்லான ஒரு கரியரை ஸ்டார்ட் பண்ண வேண்டுமா? ඔබ සාර්ථක ජීවිතයක් ගත කරන්න ඕනේද? அந்த அன்புள்ள தகப்பன் கைகளை பிடித்து உன்னை வழிநடத்த ஆயத்தமா මේ இருக்கிறார். ප්‍රේම දෙවියන් වහන්සේ ඔබගේ අත්හලන මඟ පෙන්වන්න බලවත් இந்த වෙනවා. பூமியில இருக்கிற தகப்பன் தாய் உன்னை நேசிக்காவிட்டாலும், මේ පොළවෙන් ඔබ දෙවියන් ඔබ ප්‍රේම කරන නැත. உன் உறவுகள் உன்னை வெறுத்தாலும், ඔබගේ මිත්‍රයන් ඔබ இயேசுவின் அன்பு யாரையும் வெறுக்காது. යේසුස්ගේ ප්‍රේමය කවරෙක්වත් இயேசுவின் அன்பு அத்தனை பேரையும் நேசிக்கிறது. යේසුස්ගේ ප්‍රේමය ඔබ නිදහස් කරනවා. இயேசுவின் அன்பு பாவிகளை நேசிக்கிறது. යේසුස්ගේ ප්‍රේමය පෞකාරණ ගලව ගන්නවා. பரிசுத்தமான நீதிமான்களை அல்ல, பாவிகளை மனம் திரும்ப வைப்பதற்காகவே அவர் இந்த பூமிக்கு வந்தார். සුද්ධවන්තයන් සොයාගෙන දෙවියන් වහන්සේ මේ ලෝකෙට ආවින පෞකාරයන් සොයාගෙන මේ ලෝකෙට ආවේ. மனுஷன் பாவத்தோடு அழிந்து போவது அவருக்கு விருப்பமில்லை. මනුෂ්‍ය පාපය සමග විනාශ වෙන එක දෙවියන් වහන්සේ இந்த இடத்துல කැමති இந்த இடத்துல எத்தனையோ வாலிப தம்பி தங்கச்சிமார் நிக்கிறீங்க. අද මේ ස්ථානයේ බොහෝ තරුණ තරුණියන් සිටිනවා. ஐயா, உன் வாழ்க்கை பாவத்தில் அழிந்து போகிறதே. අයියෝ ඔබගේ ජීවිතේ පෞකාරකම විනාශ වෙනවානේ. வெளியே வா மகளே, එළියට එන්න. வெளியே வா மகனே. එළියට එන්න පුතා. அது ஓவர்கம் பண்ண கர்த்தர் உனக்கு பலத்தை ඔබගේ கொடுக்கிறார். ජීවිතේ ජය ගන්න දෙවියන් වහන්සේ තුලින් அந்த පුළුවන්. பாவத்தை ஜெயிக்க இயேசு பலத்தை ඒ கொடுக்கிறார். පාපේ ජය ගන්න යේසුස් වහන්සේ සත්‍යමත් කරනවා. வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாத மனுஷனுக்கு நம்பிக்கையை கொடுக்க அவரால முடியும். බලාපොරොත්තු නැති මනුෂ්‍යයන්ට බලාපොරොත්තුවක් දෙන්න දෙවියන් වහන්සේට පුළුවන්. கடன் பிரச்சனையை மாற்ற இயேசுவால் முடியும். ඔබගේ ණය ප්‍රශ්න විසඳුමක් දෙන්න දෙවියන් වහන්සේට පුළුවන්. கண்ணீரை துடைக்க இயேசுவால் முடியும். ඔබගේ කඳුල විසඳන්න දෙවියන් වහන්සේට පුළුවන්. நிம்மதி இல்லாத மனுஷனை உனக்கு நிம்மதியை நான் அறிவிக்கிறேன். සමාදානය නැති පුතා ඔබට සමාදානයක් ලබා ගන්න. இயேசு கிறிஸ்து வாழ்வு தருகிறார். යේසුස් වහන්සේ ඔබ ජීවත් කරයි. இயேசு கொடுக்கிற நிம்மதி அது நித்தியமானது. යේසුස් වහන්සේ දෙනා ජීවනයේ සදා කාලේ திரும்பு பிள்ளையே, පසුතැවිලි වෙන්න. வாழ்க்கை அழித்துக் கொள்ளாத, ඔබගේ ජීවිතය විනාශ ஒரு කරගන්න சரியற்ற එපා. பாவத்தால முடித்துக் கொள்ளாத. ඔබගේ ජීවිතේ පාපේ විනාශ කරගන්න එපා. உங்களுக்கு நான் உதவி செய்ய ஜெபிக்க මොකද விரும்புகிறேன். සබි ආඥා කරන්න යනවා. ප්‍රිය දෙවියන් වහන්සේ මේ දවල් වෙදෙස්ව අපි ආඥා කරනවා. ස්වාමීනි මේ ප්‍රදේශයේ ජනතාවට ඔබ ප්‍රේම කරනවා. ස්වාමීනි මේ කාලේදී බොහෝ අය වේදනාවේ දුකෙන් සිටින ඔබ දන්නවා ස්වාමීනි. வேதனை பாரங்களை சொல்ல முடியாதபடி இருக்கிற பொருளாதார நெருக்கடி வியாதி வேதனைக்குள்ளாக அநேகர் இருப்பதை கர்த்தர் காண்கிறார். நாளிலே ස්වාමීනි තමන්ගේ ජීවිතයේ ආර්ථික ප්‍රශ්න හිත උණුවීම පෞල් ප්‍රශ්න වලින් බොහෝ අය බැඳිලා සිටිනවා ස්වාමීනි. தகப்பனே 2000 ஆண்டுகளுக்கு முன்னதாக எங்களுக்காக இந்த கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக மரித்தீர், பிறந்த நாளில் விடுதலை கொடுத்தீர்,
உடைய இரத்தத்தினால் எங்களுக்கு சமாதானத்தை கொடுத்து பாவ காரியங்களிலிருந்து விடுதலை கொடுத்திருக்கு. அந்த காரியம் நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் தொடும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ස්වාමීනි කාල්වාරි කුරුසේදී අපේ දේශ දීපිතලා අපේ ජීවනයේ සමාදානය මවුලා කළ දුන්න ස්වාමීනි වෙනුවෙන් අපි යාඥා කරනවා පියාණනි. தகப்பனே இந்த கண்டி பட்டணத்துடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை நாளிலே கொடுங்க, உடைய சமாதானத்தை கொடுங்க, உடைய சந்தோஷத்தை கொடுங்க, உடைய ரட்சிப்பை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ස්වාමීනි ඔබගේ දරුවන්ට නිදාස සමාදානයේ ගැලවීම ලබා දෙන්න පියාණනි. நாளிலே இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொரு இருதயங்களையும் கத்த தொடும்படியாக ஜெபிக்கிறேன். ස්වාමීනි වචනයට අවකන් දෙනු හැම දිනාගේ අතවත අතගස්සන මෙන්න පියාණනි. அன்றுவரை நாளிலே அவர்களுக்கு சமாதானத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. සමාදානය දෙන්න ඕනේ කියලා අපි යාඥා කරනවා පියාණනි. அவருடைய உள்ளத்தில் ஒரு ஆறுதலை, ஒரு எதிர்பார்ப்பை கத்த கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். බලාපොරොත්තුව සමාදානය දෙන්න වෙනවා කියලා අපි යාඥා කරනවා. அநேக ஜனங்களினால் ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் உள்ளத்தில் உள்ள பாரம் வேதனையோடு ஜீவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் தகப்பனே. බලාපොරොත්තුවක් නැතුව අද බොහෝ තරුණයන් ජීවත් වෙනවා ස්වාමීනි. அன்றுவரை நாளிலே கொடுத்த ஒவ்வொரு துண்டு பிரதி கூட அன்றுவரையோட வார்த்தை ஒரு உள்ளங்களை தொட்டு கத்தாவே ஒரு சமாதானத்தை, விடுதலை, சந்தோஷத்தை கத்தர் நித்திய வெளிச்சத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. ස්වාමීනි අද පත්‍රිකා ලබාගත් ජීවන වේලාවදී ඔයගොල්ලන්ගේ ජීවිතයේ සමාදානයක් උදා කළ මෙනව. தொடர்ந்து நடக்கும்படியாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே. ස්වාමීනි ඔබගේ නාමයෙන් අපි ආශිර්වාද කළ යාඥා කරනවා පියාණනි.